3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல, மழை வேற நல்லா பெய்யுது. இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டாரு. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, ஈரோடு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் அட்டெண்ட் பண்ணீங்க. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சேரி, பாண்டிச்சேரி, காரைக்கால் 48 மணி நேரத்துக்கு மழை விடாதுன்னு ரேடியோல சொல்லிருக்காங்க. இதுவரைக்கும் எதுவும் ஆகல, இனிமேலும் ஒண்ணும் ஆகாது. அப்படியே சாஞ்சிக்குங்க. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், மழை வரப்போகுதுன்னு வேற ரேடியோல சொன்னா, ரேடியோல சொல்லிட்டல, அப்ப கண்டிப்பா புயல் வராது. நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. லேசான மழை வெயிலுக்கு சில்லுன்னு இருக்கும். கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக திருச்சி டவுன் மற்றும் புடலூர் ஆகிய பகுதிகளில் 17 சென்டிமீட்டர் மழை பெய்திருப்பதாகவும் ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீ சொல்லுகிற வார்த்தையை கேட்டவுடன் என் பாதத்தில் இருந்து புல்லரிப்பு ஏற்பட்டு அப்படியே மேலே ஏறி கபாலத்தில் இருக்கும் முடி அனைத்தும் கம்பி போல் எழுந்திருக்கிறது. சென்னையில் 1 மணி நேரத்திற்கே பெய்த மழைக்கு பல இடங்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. மழை வருது, நான் கிளம்பி வார மழை அடிக்கும். மழை பகவான் வந்துட்டாரு. சரி, அதை நிப்பாட்ட முடியாது. அது நம்மளுக்கு மழை ரெண்டு ஒண்ணுதான். சென்னையில் மழைநீர் வடிகால்கள் அமைக்கப்பட்டு வரும் நிலையில் 1 மணி நேர மழைக்கே பல இடங்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். சென்னையில் இந்த ஆண்டு தண்ணீர் தேங்காது என நம்புவதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ள நிலையில் சென்னையில் பல இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நகர்றதா எங்கிருந்து அவன் இடத்துல அப்படியே ஐக்கியமாகிடுவோம். கார்பரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான். திருவாரூரில் 2 தாலுகாவில் தற்போது பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் திருவாரூர் மாவட்டத்தில் 2 தாலுகாவில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். சூப்பர், எனக்கு ஒரு 2 நாளைக்கு லீவு வேணும். 2 நாளைக்கு லீவா? அதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். உத்தரவிட்ட மறுகணமே பள்ளிகளுக்கு உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் காலாண்டு தேர்வு என்பது நடைபெற்று வரும் காரணத்தினால் பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஏப்ரல் ஃபூல். குடும்பமா இது? ஒரு நல்லது சொல்றாங்க, அடுத்த செகண்டே கெட்டது சொல்றாங்க. கடந்த 3 நாட்களாக இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சாய்ந்து சேதமடைந்தன. மாட்டினா மொத்தமா மாட்டுவானுங்க, இல்லாட்டி ஒருத்தனும் சிக்க மாட்டான். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு அக்டோபர் 1 முதல் 12ஆம் தேதி வரை காலாண்டு விடுமுறை விட உள்ளதாக பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈஸ்வரன் பாருங்க, ஒரு கதவை அடைச்சாலும் இன்னொரு கதவை திறந்து விட்டுருவா. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்கான 2ஆம் கட்ட எண்ணும் எழுத்தும் பயிற்சி நடத்தப்பட உள்ளது. அதன் காரணமாக தொடக்க பள்ளிகளுக்கு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை காலாண்டு விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு 81 ரூபாய் 50 காசுகளாக வீழ்ச்சி கண்டுள்ளது.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார். இன்றைய வர்த்தகத்தில் அந்நிய செலவாணி வர்த்தக தொடக்கத்தில் ரூபாய் மதிப்பு 41 காசுகள் சரிந்து 81 ரூபாய் 50 காசுகளானது. அடங்கப்பா, இந்தியா சீக்கிரமே டெவலப் ஆகிடும்டா. கொஞ்சம் பாருங்க. இந்தியா அமெரிக்கா விட பாஸ்ட் ஆகிடுச்சா? நடப்பு 2022ஆம் ஆண்டு தொடக்கம் முதல் இதுவரையிலான நாட்களில் அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பு 9.42 விழுக்காடு சரிந்துள்ளது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க. Tell me. ஒரே குழப்பமா இருக்கு சார். நான் சொல்றேன். யுக்ரைன் போரில் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று ரஷ்ய அதிபர் புதின் மிரட்டல் விடுத்துள்ளது இந்த சரிவை தீவிரப்படுத்தியுள்ளது. சூதர தர்மனே நாட்டை விட்டுட்டு போறீங்க, என்னமோ இது போய் முறைக்கிற. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம். ஆண்டு தொடக்கத்தில் ரூபாய் மதிப்பு 73 ரூபாய் 74 காசுகளில் இருந்தது. இதற்கு அமெரிக்கா வட்டி விகிதங்களை உயர்த்தி வருவது, சர்வதேச அளவில் நிலவும் பொருளாதார மந்தநிலை போன்றவையே காரணமாக கூறப்படுகிறது. நீ என்ன வேணாலும் விமர்சிச்சுக்க, இந்த காதல பஞ்ச 2 காரையும் பஞ்ச வச்சுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். இதன் காரணமாக இந்தியாவிலே இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் விலை உயரும். செய்யுங்களா செய்யுங்க. இதனால் பெட்ரோல் டீசல் விலை அதிகரிக்கும். இதுக்கு மேலேயுமா அதிகரிக்கும். பெட்ரோல் டீசல் விலை அதிகரித்தால் அனைத்து பொருட்களின் விலையும் அதிகரிக்கும். நமக்கு தொடர்பில்லாத ஒன்றாய் தோன்றும் டாலரின் விலை நாம் தினமும் வாங்கும் பால், காய்கறிகளின் விலையை மாற்றியமைக்கக்கூடியது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாவட்டங்களிலும் அதே போன்று புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று, நாளை, நாளை மறுநாள் ஆகிய 3 நாட்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மழை அடிக்க ரைட்டு பகவான் அடிக்க ஆரம்பிச்சாரு. கட் பண்ணு சார். ஒரு ஆட்டோகிராஃப் ப்ளீஸ். ஆட்டோகிராஃப் தானே, எவ்வளவு வேணாலும் போடுறேன். இது எங்க டாடிக்கு. கச்சக் கச்சக். இது எங்க மம்மிக்கு. கச்சக் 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 கச்சக்.